ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஜேபி ஃபார்ம். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து ரெயின்போ ரோஸ்டர் கோழி. ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நாங்கள் கேரளாவிலேருந்து வாங்கி விட்டுருக்கோன்னு. நாங்கள் வாங்கின ஃபஸ்ட்டு 2 வாரம் கூண்டுக்குள்ளே அடைச்சி ஆகாரம் வச்சு வளர்த்துட்டு இருந்தோம். இப்போ வெளியே திறந்து விட்டுருக்கோம். எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. நாங்கள் வந்து எங்கள் கோழிக்கு என்ன ஆகாரம் வைக்கிறோமோ அதே ஆகாரத்தை வச்சு தான் நாங்கள் வளர்த்துட்ருக்கோம். நாங்கள் 1 மாதம் குஞ்சில் வாங்கினது, வாங்கி 1 மாதம் ஆயிடுச்சு. 2 மாதத்துக்கான க்ரோத் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.